ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டிஎம்எஸ் ஜோன். இந்த டேப்பு பார்த்தீங்கன்னா அதோடைய மரம் மட்டும் உடஞ்சிக்கிட்டு உள்ளேயே வந்து மாட்டிக்கிச்சு. ஸோ இதை எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது. இந்த மாதிரி ஃபைலோ இல்லை கிரிப்பாக பிடிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு இரும்போ வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு அதில் கிராஸாக வச்சு ஒரு ஆங்கிளாக வச்சு நம்ம ரொட்டேட் பண்ணும்போது ஈஸியாக நமக்கு வந்துட்டு கிரிப்பில் அந்த மரம் மட்டும் தனியாக நம்ம கையில் கழனி வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஈஸியாக எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து புது டேப் மாட்டிக்கலாம். ஸோ இது வந்து இதுக்காக என்ன பண்ணோம் அப்படின்னா எடுக்க முடியாத சில விஷயங்களுக்கு வந்து உடச்சி எடுத்து அந்த எல்போ பிராஸே நம்ம வந்து மாற்றுற நிலைமைக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி ட்ரிக்கை பயன்படுத்தி நீங்கள் ஈஸியாக வந்துட்டு அந்த டேப்பை மாற்றிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 1/2 இன்ச்சு ஷார்ட் பாடி டேப்பை வந்து புதுசாகவே வாங்கியாச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து 10லேருந்து 15 தடவை நம்ம இந்த மாதிரி சுற்றிக்கலாம் டெஃப்லன் டேப்பை. சுற்றினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஹேண்ட் டைட் வச்சாலே போதுமானது, ஈஸியாக நமக்கு வந்து லாக் ஆகிடும். இந்த பிளாஸ்டிக் அந்த பிவிசி பைப் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பைப்ரிஞ்சு போடணும்னு அவசியம் இல்லை, டேமேஜ் ஆகும். ஸோ இந்த மாதிரி போடும்போது ஈஸியாக வந்து டைட் ஆகும், ஹேண்ட் டைட்டே போடுமானது. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.